பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி மக்கள் எல்லாம் விக்கல் சின்ன பசங்க வளர்கிறதுக்கான அறிகுறி அப்படின்னு நம்பினாங்க. இன்றைக்கி நம்ம இந்த ஹிக்கப்ஸோடைய உண்மையான மெக்கானிக்ஸை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்மளுடைய நுரையீரலுக்கும் வயிற்றுக்கும் நடுவில் இருக்கிற இந்த டயஃப்ராம்ன்ற பெரிய மசில் இரிட்டேட் ஆகிறதுனால தான் நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு மஸ்குலர் மூமெண்ட் நடக்குது. அண்ட் இது நம்மளுடைய வோக்கல் கார்டை போய் இடிக்கிறதுனால ஒரு விதமான சத்தமும் எழுது. இப்போ விக்கல்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து நம்ம விக்கல் எப்படி வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்ம மூளைக்கும் டயஃப்ராமுக்கும் நடுவில் போகிற இந்த நரம்பு பாதை இருக்கு இல்லையா, இதில் டிஸ்டர்பன்ஸ் நடக்கிறதுனால விக்கல் வருது. இது எமோஷ்னல் சுச்சுவேஷனாலையும் நடக்கலாம், இல்லை டெம்பரேச்சர் சேஞ்சாலும் நடக்கலாம். நீங்கள் நிறைய காற்றை உள்ளே முழுங்கினாவோ இல்லை நிறைய சாப்பிட்டாவோ உங்கள் குஷினாலேயோ பயத்தினாலேயோ இல்லை ஸ்ட்ரெஸ்ஸாலேயோ கூட இந்த மாதிரி நடக்கலாம். இதில் இருக்கிற நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, விக்கல் கொஞ்ச நேரத்துக்கு தான் இருக்கும். ஆனால் ஒருத்தவர் 430 மில்லியன் டைம்ஸ் விக்கல் எடுத்து 1990 இதுக்காக கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டே பெற்றாராம். அப்போவும் அவர் விற்கிறத நிறுத்தவே இல்லை. அவருடைய பேரையும் அவருடைய விக்கல் எப்போ ஆரம்பித்து எப்போ முடிச்சாருன்றதை பற்றியும் வீடியோவுடைய எண்ணில் சொல்கிறோம், கேட்டுக்கோங்க. ஆனால் இந்த விக்கலை நீங்கள் சாதாரணமாக எடை போட்டக்கூடாது. பிகாஸ் ரொம்ப நேரம் தொடர்கிற ஹிக்கப்ஸ் நியூமோனியா, பிளார்சி, யுரேமியா இந்த மாதிரி கொடிய நோய்களுக்கான சிம்டமாகவும் இருக்குது. சில நேரத்தில் சில நோய்கள் இல்லைனா அனஸ்தீசியா போன்ற மெடிக்கல் ப்ரொசீஜர் காரணமாக கூட பர்சிஸ்டன்ட் ஹிக்கப்கான சான்சஸ் உண்டு. மூச்சை பிடிச்சி வச்சுக்கிறது இல்லைனா பேப்பர் பேக்குள்ளே ப்ரீத் பண்ண சொல்கிறாங்க இல்லையா, இந்த மாதிரி நம்ம செய்யறது மூலமாக லங்ஸில் இருக்க கார்பன் டை ஆக்சைடு அதிகரிக்குது. இதனால் நம்ம டயஃப்ராம் ரிலாக்ஸ் பண்ணி விக்கல் என்ற இந்த மஸ்குலர் மூமெண்ட் நிற்குது. விக்கலுக்காக கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் வாங்கினாருன்னு சொன்னோம் இல்லையா, அவர் பேர் சார்லஸ் ஆஸ்பான். இவருக்கு இந்த விக்கல் 1922 ஒரு பன்னியோட எடை வெயிட் பண்ணிட்டு இருக்கும் போது ஸ்டார்ட் ஆகி 1990 கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் வாங்கின பிறகும் விக்கல் நிறுத்தாமல் இவர் இறத்துக்கிறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நிறுத்தினாங்களாம். இவர் வாழ்ந்த காலம் 97 வருஷம்.